வெயிட் ஊட்டிக்கு ட்ரெயினில் போக போகிறீங்களா? அப்போ இதை கேட்டுட்டு போங்க. இந்த வீடியோ அப்போ உங்களுக்காக தான். நீங்கள் மேட்டுப்பாளையம்லேருந்து ஊட்டிக்கு ட்ரெயினில் கம்ஃபர்டபுளாக போகணும்னா நீங்கள் 3 மாதத்துக்கு முன்னாடி IRCTC ஆப்பில் புக் பண்ணணும். அப்படி மிஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் மார்னிங் 3 மணிக்கே வந்து க்யூவில் நின்று டோக்கன் வாங்கி ட்ரெயின் டிக்கெட் எடுத்து ஜம்முன்னு ட்ரெயினில் ஏறி உட்காந்தா இப்போ நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். நீங்கள் லைஃப் டைமில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாத அளவுக்கு இருக்கும் இந்த ட்ரெயின் ட்ராவல். இந்த ட்ரெயின் ட்ராவலில் நீங்கள் கம்ப்ளீட்டாக வைல்ட் லைஃப் ட்ராவல்னே நீங்கள் சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு 4 ஸ்டாப் இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டாப்பே கல்லாறு. இப்போ நம்ம கல்லாறு தாண்டி தான் நம்ம போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 5 ஹவர்ஸும் ரொம்ப அட்வென்ச்சராக போவோம். டனல் குழியில் போகுது. இந்த வியூவில் நீங்கள் பார்க்கும்போது ஒரு சினிமாட்டிக் ஃபீல் பண்ணுற மாதிரியே நீங்கள் ஃபீல் பண்ணலாம். குளிர்னு சொன்னாவே நமக்கு ஞாபகம் வருது ஊட்டி தான். ஊட்டிக்கு வந்து நீங்கள் டிசம்பர் டு ஜனவரி மந்த் போனால் மட்டும்தான் அதை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். இப்போ நீங்கள் போகாமல் வேறு எப்போ போக போகிறீங்க? நீங்கள் அதனால் நீங்கள் ஊட்டிக்கு போக போகிறீங்கன்னா ஒரு டைம் நீங்கள் ட்ரெயினில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு லெவலில் ஒரு ஃபீல் கிடைக்கும். நீங்கள் ஊட்டிக்கு 1 டே ட்ரிப்பாக கூட